ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம ஒரு சிறுதானிய வகை அரிசி வந்து பார்ப்போம். தம்பி ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தேன். அது என்னென்ன அரிசின்னு நம்ம பார்த்துருவோம். இது மாப்பிள்ளை சம்பா அரிசி 2 கிலோ. இது தினை அரிசி 2 கிலோ. இது குதிரைவாலி அரிசி 2 கிலோ. இது கருங்குருவை அரிசி 2 கிலோ. இது சாமை அரிசி 2 கிலோ. இது மூங்கில் அரிசி 2 கிலோ. இதெல்லாம் தோசைக்கு போடலாம், புட்டை வைக்கலாம். இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. ஆப்பத்துக்கு போடலாம். சோளம் 2 கிலோ. சோளம் கூழ் காய்ச்சலாம். இன்னும் 2 கிலோ அரிசி. இது வந்து டப்பாவில் முதல்ல ஒரு பாக்கெட் எடுத்துட்டேன் பார்த்துக்குங்க. இது வந்து வரகு அரிசி. இதுவும் தோசைக்கு போடலாம், ஆப்பத்துக்கு போடலாம், எல்லாத்துக்குமே நல்லது பார்த்துக்குங்க. இன்னும் ரெண்டு பாக்கெட்டு முதல்ல நான் சாக்கில் இருந்து எடுத்துட்டேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கவுனி அரிசி, கருப்பு கவுனி அரிசி. இதெல்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. எல்லாருமே நலமாக இருங்க. பாருங்கள், இதுதான் கருப்பு கவுனி அரிசி. ஆனால் இது வந்து நாளே வந்து ஊற போட்டு காலையில் தான் இது வந்து எந்த உபயோகத்துக்கு, கஞ்சிக்காக இருந்தாலும் சரி, புட்டுக்காக இருந்தாலும் சரி, சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. வெண்பொங்கல் கூட போடலாம், சூப்பராக இருக்கும். நீங்களே இதே மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. ஹெல்த்தியாக இருங்க. பாய்.